ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மதன். நீங்கள் கேட்ட கிராணி 2 ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கிராணி 2வில் எஸ்கேப் பண்ண முடியுமான்னு தெரில. நம்ம ஹெலிகாப்டர் எஸ்கேப் போயிட்டுருந்தீங்க. உள்ளே போயிட்டு அதை எல்லாத்தையும் ஃபார்முலாலாம் முடிக்கிறோம். இப்போ முடிச்சுன்னுக்கிறேன். இப்போ டே 1ன்னு காட்ட போகுது. டே 1ன்னு காட்டும் போது நம்ம பார்க்கலாம். டே 1 ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டே 1ன்னு காட்டிச்சு. நம்ம கிராணி 1ல் எப்படி வருவோமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுலேயே வருது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கிராணி 1 வேணும்னா நீங்கள் கன்ஃபார்ம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். இப்போ இந்த ரூம் ஓப்பன் பண்ணால் என்ன இருக்குது கீழே? அண்டர் கிரவுண்டுக்கு எங்கேயோ போகுது ஃப்ரெண்ட்ஸ். போட் இருக்கிற இடம். அங்கே ஏதோ ஒரு இது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பைடர் மாதிரி. இப்போ திரும்ப நம்ம மேலே போயிடலாம். மேலே போனால் இந்த கேம் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எந்த ரூமுக்கு போனாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம பெட்டுக்குள்ளே போய் ஒழிஞ்சிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேலே போகிறோம். மேலே போயின்னு இருக்கும்போது என்ன இருக்குது மேலே? இதுவும் ஒரு ஃப்ளோர் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னான்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரூமுக்குள்ளே போய் இந்த ட்ரா ஒன்று இருக்குது, என்னன்னு செக் பண்ணலாம். எதுவும் இல்லை அதில். இந்த ரூம் கேலியாக தான் இருக்குது நினைக்கிறேன். இங்கே ஒரு ட்ராப் இருக்குது, செக் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்குது? ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு ஒன்று கிடச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹெலிகாப்டர் மேனுவல் கிடச்சிருக்குது இப்போ நம்மளுக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிராணி போகுது. அது கிராணின்னு சொல்லுவாங்களா என்னன்னு தெரில இந்த கேமில். ஃப்ரெண்ட்ஸிங் இருக்குது. என்னான்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸு எடுத்துன்னு ஓடுவோம். இதுதான் கிராணி வந்த மாதிரி இருந்துச்சு. இப்படி கீழே போனோன்னா இந்த இடத்துல ஒரு இதுவும் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம போட்டோன்னா ஸ்பின்வில் மாதிரி சுத்தம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அந்த ஸ்பின்வில் எதுக்கு சுற்றணுன்னா அந்த தண்ணியெல்லாம் மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் ஃபுல்லாக இங்கே இருக்குதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணி ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடும். அது நம்ம அப்புறம் ஈஸியாக அது உள்ளெல்லாம் போகலாம். அந்த தண்ணிக்குள்ளே ஒரு ஸ்பைடர் மாதிரி ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கிட்ட நம்ம போனோன்னா கடிச்சிரும். அதோடு நம்ம சுற்றுருவோம். இதில் ஷாக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த கிராண்ட்பாவை அடிச்சிட்டோம். நம்ம இந்த சைடில் வரும். கிராணி வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். 2 பேரும் டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஆனால் போட்டு தள்ளணும். கிராண்ட்பாவை தான் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கீ கிடச்சிருக்குது, செக்யூரிட்டி கீ. அது எங்கே போடணும்? சிக் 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 செக் செக். அது கபோர்டில் ஒன்றுமே இல்லை. இதில் ஒன்றுமே இல்லை. ட்ராப் வச்சுட்டு போயிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிராண்ட்பாவை கிராணியான்னு தெரில. செக்யூரிட்டி கேமரா நம்ம அந்த இடத்துல ஒரு ரெட் கலரில் ஒரு டாட் பார்த்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கே பண்ணால் தான் அது ஓப்பன் ஆகும். இப்போ நமக்கு கீழே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிராண்ட்பா எங்கே இருக்கிறீங்க? நீங்கள் எனக்கு வாழ்த்துங்க. எங்கடா? என்னதுடா அது? ஷாக் கன். அந்த ஸ்டன் கன் நம்ம ஷாக் கன்னே சொல்லியிருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டன் கன் கொஞ்சம் பெருசாகுது. அதோட கீ இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குண்டு இதான் ஷாக் கொடுக்கும். அதை மேலே அடித்தோன்னா கிராணியை சுட்டுடலாம். இப்போ செத்துடுச்சு. சாவாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு அது ஸ்டன்னாக இருக்கும். 2 நிமிஷத்துக்கு ஸ்டன் ஆகிடும். கீழே இருக்கிற ட்ராவெலாம் செக் பண்ணலாம். வேணாம் நினைக்கிறேன். சரி பண்ணுவோம். என்ன ஆகிட போகுது? இதே இல்லை. அப்போ எதுக்குடா நீங்கள் ட்ராவை கொடுத்துருக்குறீங்க? ஒன்றுமே கொடுக்க மாட்டீங்களேடா. இங்கே செக் பண்ணால் ஒன்றுமே இல்லை. இங்கே ஸ்பாக் லீக் வச்சுருக்குது. ஸ்பாக்கில் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ நம்ம ஸ்பாக்கிலர் வச்சு போட் எஸ்கேப் தான் பண்ண முடியும். நம்ம ஹெலிகாப்டர் நீங்கள் கேட்டதுனால ஹெலிகாப்டர் எஸ்கேப் பண்ணுறோம். ஷார்ட் கன் எடுத்துன்னு போயின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஷார்ட் கன் நம்ம இந்த வழியாக தள்ளிட்டு போனோன்னா இங்கே ஹெலிகாப்டர் கீ கிடச்சிருக்குது நம்மளுக்கு. இதனால அது அடைச்சிருக்குதே வழியில். திரும்பி போகிறோம். ஐயோ போட்டோம். ஓடு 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 ஓடு
ஐயோ எதுக்கு நம்ம அந்த சைடு போட்டோம்? எட்டி பாப்பும் கிராணி வருமா இல்லை கிராண்ட்பா வருமா? சிக்கு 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 சிக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைக்கிள் கேப்பில் வந்து நாங்கள் போயிட்டோம். கிராண்ட் மவுண்டரு ஷாக் அச்சாச்சே. டென்னு கரெக்டு கரெக்டுக்கு டென் டென். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் லாஸ்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமல். நீங்கள் ஆவலாக கேட்டிருந்தது கிராண்டியும் வந்துச்சு. டென்னு கரெக்டுக்கு டென்னு கரெக்டுக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 2 பேரையும் ஒன்றா போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கடா வரோம், நான் போகிறேன். கீ எடுத்துன்னு ஓடு ஓடுன்னு ஓடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓடு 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 அச்சமில்லை ஓடு. கீ அங்கே போட்டாச்சு. இப்போ அது பிக்சர் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 3 பிக்சர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். இங்கே ஒன்று இருக்குது. இப்போ 2 பிக்சர் கண்டுபிடிச்சாச்சு. நம்ம இதையும் அங்கே போட்டுடலாம் எடுத்துன்னு போயிட்டு. இப்போ வந்து நெக்ஸ்ட் இதுவை தேட போகலாம். ஷாக் கன் எடுத்துக்கலாம். இந்த டோர் வெளியே திரும்பி கீழே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே போனோம்னா இந்த இடத்துக்கு போனால் இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி இங்கே ஒரு தண்ணி இருக்கும், அதில் தான் ஸ்பைடர் இருக்கும். இப்போ நம்ம வந்து தண்ணியில் எப்பயுமே ஸ்பைடர் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கூட்லேருந்து ஒரு ஸ்பைடர் வெளியே வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை நம்ம சுடணும். சுட்டாச்சு. எல்லாரையும் ஒன்றா போட்டோம்ல நாங்களாம் யார்? எங்கேயும் நான் ராஜா, நான் பூஜா. கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஏதோ ஒரு கீ இருக்குது, சேஃப் கீ, பேட்லாக் கீ. எனக்கு அந்த பேர்லாம் அவ்வளோவா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் யோசிச்சு தான் வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஐயோ கிராண்ட் போட்டாங்களே, போச்சே. டே 2ன்னு காட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நம்ம ஃபஸ்ட்லேருந்து வந்து ஏந்துக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கலெக்ட் பண்ணது எல்லாமே அதிலே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், அது எங்கே போகாது. நம்ம இப்போ போவோம் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் வந்து அந்த ஒரு டான்ஸுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அது நான் தேங்காவும் பண்ணீங்க. இப்போ நடுவில் ஒரு டான்ஸ் போட்டேன், அதுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணிங்க. அதுக்கு நான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்கிறேன். இன்னும் நிறைய வியூஸ் போகணுன்னு நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் இடத்துலைங்க 63 லைக்கும் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு. அதனால் அவங்க வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இன்னும் நம்ம சேனலில் நீங்கள் மோட்டிவேட் பண்ணுங்கள். இதோட நல்ல வீடியோஸ்லாம் தினமும் வரும். தினமும் ஷார்ட்ஸ் போட ட்ரை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு எக்ஸாம் போயின்னு இருக்குது, அதனால தான் வந்து கொஞ்சம் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து தள்ளி வச்சுருக்கிறேன். இன்னும் நான் ஷார்ட்ஸ் வந்து சூப்பராக ஒன்று இருக்குது, சேலஞ்ச் வீடியோ ஷார்ட்ஸு. அது கொஞ்சம் நாளில் போட்டுருவேன் நான். இன்றைக்கி நான் நாளைக்கு போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். கிராணி வந்துச்சு, போட்டாச்சு. கிராணி எழுதி தலையிலே போட்டு அதே எடுத்துன்னு ஓடுறோம் ஃப்ரெண்ட். கிராண்ட்பா எங்கே வந்துட்டாரு சொல்லி வாய முடியல. 100 ஆயிடுச்சியா போயா. ஏய் எடுறாடி. ஏய் அது மேலே உட்காந்தா நான் என்ன பண்ணுவேன்? எடு தள்ளி போ. தள்ளிட்டார். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அதை எடுத்தாச்சு. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு புக் இருக்கும், அது தள்ளினோன்னா வந்து இப்போ வந்து நம்ம இதுக்குள்ளே போவோம். உள்ளே போனால் ஷார்ட் கன் ஒன்று கிடைக்கும். ஷார்ட் கன் நம்மளுக்கு தேவையில்லை. ஷார்ட் கன் வச்சு நம்ம டொம்முக்கு நடிக்கலாம் எல்லாரையும். கிராண்ட்பா தானே, அழகாக விடிச்சு விட்றலாம். மேலே போவோம். மேலே போய் ஏதாச்சும் இருக்குதா தேடும். அங்கே ஒரு மீட் இருந்துச்சு, இப்போ அது நம்மளுக்கு தேவையில்லை. 3வது ஃபோட்டோ கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம திரும்பி எடுத்துன்னு போவோம். 3வது ஃபோட்டோ தூக்கின்னு போயிட்டு எங்கே செட் பண்ணுவோம்? அதே இடத்துல தான் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு ஷார்ட் கன்னை கையில் எடுத்துப்போம். ஏய் மேலே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஒரு வழி இருக்குது, நான் இப்போ தான் பார்த்தேன். டோர் இது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டோருக்குள்ளே போனோம்னா எங்கள் ட்ராவ் இருக்குது, ட்ராவை செக் பண்ணுவோம். இது இருக்குது அங்கே, நமக்கு தேவையில்லாது. நம்ம இப்போ இந்த கதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
கபோர்டில் வந்து க்ரோபாக் இருக்குது. வந்து அதை எடுத்து வந்து கீழே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஹெலிகாப்டர் கீ எடுத்து வந்தாச்சு. ஹெலிகாப்டர் கீழே மேலே போட்டாச்சு. கன் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்துக்கிறோம். அதே எடுத்துன்னு மேலே போட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த அந்த இன்னொன்னோட 3 ஃபோட்டோவை நம்ம கலெக்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த 3வது ஃபோட்டோ தான் இப்போ எடுத்துன்னு வந்து மேலே போட்டுக்கிறோம். ஸ்டன் கன் எடுத்துகிட்டு போவோம் நம்ம. அந்த கிராணியாக ஒரு மடி தூக்குறாங்க, ஒரு மடி சுட்டு விளாட்லான்னு பார்த்தா ஐயோ கீழே ஒன்று செத்துப்போம். இப்போ வந்து தான் ஆகணும். சவுண்டை கேட்டு 2 பேரும் கிராணி தான் வருது. கிராணி தான் நல்லா காது ஷார்ப்பாக கேட்குது. கிராண்ட்பா கேட்கல. புல்லட்டு எட்ரா எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிராணி செத்துச்சு. கிராண்ட்பா எங்கள் சாவலை, ஸ்டன் ஆயிடுச்சு. கிராண்ட்பா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கோ? கிராண்ட்பா நீங்கள் எங்கே இருக்கிறீங்கோ? ஐயோ எங்கேயா இருக்கிற நீ வாயா? வந்துட்டாரு, கூப்பிட்டு வந்து வராரு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டன் எடுத்துப்போம். புல்லட் மேலே படுகிறப்பா, ரொம்ப வெறுப்பேற்றுறீங்க மேலே. நீங்கள் மேலே போவோம். மேலே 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 க்ரோபரா எங்கே இருக்குது? அப்படிரா ஏய் மாயம் இல்லை மந்திரம் இல்லை. மேலே வந்து குச்சதை பார்த்தீங்களே. டக்டேப் வந்து கச்சிருக்குது. ஹெலிகாப்டர் எஸ்கேப்புக்கு தேவைப்படும். அது ஃபியூஸ் வந்து அணைஞ்சி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒன்றுமா ஜாலி கீ சேஃப் கீ கிடச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேஃப் கீ கிடச்சிருக்குது. வந்து அங்கே போனோன்னா இங்கே ஒரு டோர் இருக்கும், ஓப்பன் பண்ணோம். கட்டிங் பிளேட் மாதிரி இதை கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கட்டிங் பிளேட் தான். கட்டிங் பிளேட் எடுத்துன்னு போய் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கிராணி வந்துடுச்சு. கிராணி இன்னொரு மண்டேலே பொண்ணோன்னு நினைக்கிறேன். நம்மளே ஃபாலோ பண்ணுது. ஓடு ஓடு ஓடு. ஸ்டன் கன் எடுத்துன்னு வரேன், வெயிட் பண்ணு. போ மேலே போவோம். நீ உன்னால் மேலே வர முடியாதே பௌ. நான் மேலே வந்துட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணுது? எனக்கு போர் அடிக்குது. போவோம் திரும்பி கீழே. வேணாம் போவோமா? போவோம். ஸ்டன்கன் இப்போவா தாய்க்கில் வீணிய மேலே போவோம். காய்களை வாய் வெத்தில் பார்க்க விட்ருவோம். அப்புறம் நம்ம சைலண்ட்டாக மேலே போய் உட்காந்துப்போம். ஸ்டன்கன் எடுத்து நான் போயிட்டு போடு. ஓப்பன் ஆகுதுடாடா. அது கட்டிங் பிளேடு எத்துக்குன்னு போயிட்டு செயினை கட் பண்ணணும். அம்மா என்னதுடா அது? ஏதோ பொம்மை விழுது. பாடி ஏதோ வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ பயமாகுது. பாடிலாம் விழுது ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அது? அந்த 3 ஃபோட்டோவே திரும்ப அங்கே செட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு போய் செட் பண்ணியாச்சு. இப்போ 2வது எடுத்துன்னு போகிறோம். 3வது எடுத்துன்னு போகணும். இப்போ நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த கதவு ஓப்பன் ஆயிடுச்சா? இது உள்ளே போனால் என்னது அது? வெப்பன் கீ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். புல்லட்டில் வருது. ஏதோ வித்தியாசமாக ஏதோ நடக்குதுடா இங்கே. ஷாகனோட ஏதோ புல்லட் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கீழே இருக்கும். அதை நம்ம ஆஃப் பண்ணோன்னா வந்து இந்த செக்யூரிட்டி கேமராலாம் ஆஃப் ஆகிடும். அதை சுடணும். கீழே போனால் அப்படியே சுடுத்து. ஒரு இடத்துல நில்ல. ஒரு இடத்து சுட்டாச்சு. பார்த்தல ஐயாவோட தரம் அப்படி. நம்ம 2 இது ரொம்ப அடங்குது. ஆமாண்ணா சாஸ் போடா. ஷாக் கணத்தின் இப்போ இந்த சைடு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம
அதாவது திரும்ப கீழே வந்து ஷாக்கனை போட்டு திரும்ப ஸ்டன் ஆக்கி என்னடா இது கிராணி தான் நல்லா காது கேட்குது. கிராண்ட்பா கேட்கவே இல்லை. போ கிராண்ட்பா வேஸ்ட்டு. அம்மே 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 கிராணி நீயும் கிராண்ட்பா வந்துட்டாரு போட்டார். நான் சொன்னமா கிராண்ட்பா வெத்தலை பாக்கு போட்டு விட்டார் வாயில். ரத்த கரையோட 3வது ஆரம்பிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை முடிப்போமான்னு தெரியாது, பார்ப்போம். வந்து திரும்பி முதல்ல இந்த போயினுக்கிறோம். கீழே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போட்டுக்கிட்ட போயிட்டு திரும்பி மேலே ஓடுவோம். ஜாக்கிங் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ், உடம்புக்கு 6 பேக்ஸ் வைக்கலாம். போயிட்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்ரூமில் வந்து இப்போ என்ன கிடச்சிருக்குதுன்னா ஃபியூஸ் கிடச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சளியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஃபோட்டோலாம் பயங்கரமாக வச்சுருப்பா கிராணி கிராண்ட்பாவும். அம்மே பயமாக இருக்குது. எந்த இடத்துலையும் எது அடிக்குது வெத்தலை பாக்கு போட்டு இப்போ 4 இன்னும் ஒரு டே தான் ஃப்ரெண்ட்ஸ். இது 5வது டேவோட இந்த கேம் முடியுது. கம்ப்ளீட் பண்ணுறோமான்னு தெரில, ட்ரை பண்ணுவோம். இது பாருங்கள், மூஞ்சி ஃபுல்லாக ரத்தமாகுது. ரத்த காரையோட ஜாலியாக சுற்றுறனே. கிராம்பா மண்டையில் தபலா வாசம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல, ட்ரை பண்ணலாம். கிராணி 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 எங்கே போனேன் கிராணி? கிராணி இருக்குதுங்க. கிராணி ஷாகன் எடுக்கிற வெயிட் பண்ணுறேன். உங்களை வெத்தலை பாக்கு போட்டு விட்றேன் உங்களுக்கு. கிராணி எங்கே இருக்கிறீங்க மேடம்? எங்கே இருக்கிறீங்க? மேலே வாங்கோ. இப்போ தான் நீங்கள் மேலே வந்து போனேன். மேலே வாங்குறேன். நீ ஜாலியாக இருக்கும். ஐயோ கூப்பிட்டன்னு வந்துச்சு. நினைக்கிறேன் நீ திரும்ப கீழே போய்டு. ஓ ஹாட் ஹா டண்டன கண் டான்ஸ் மட்டும் ஆடுத்துது நல்லா. இப்போ வந்து கிராண்ட்பா போடுவோமா? கிராண்ட்பா அப்படியே கிராணி பின்னாடியே வருவார். வெயிட் பண்ணுவோம். சொன்ன போடு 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 ஃப்ளக்கை தூக்கின்னு ஓடு. பார்த்தீங்களா, பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடுவேன். ஃப்ளக்கை தூக்கின்னு ஓடு. ஜிங்கு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டோர் ஓப்பன் பண்ணோன்னா நம்ம இந்த இடத்துக்கு உள்ளே போகணும். உள்ளே போனோன்னே இந்த இடத்துல ஃப்ளக் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெலிகாப்டர்ரா எப்படிரா? நம்ம அந்த ஹெலிகாப்டரை வந்து பார்த்தாச்சு. நம்ம கீழே ட்ராவில் வந்து சரி நம்ம பார்த்துட்டு வரோம் மறந்து. வந்து திரும்ப இந்த இடத்துக்கு வந்து ஷாக் கன் எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கிராணியை காணோம், எங்கடா போயிருக்கோம்? பூரா எடுத்தாச்சு. திரும்பி மூஞ்சிலே வாங்கினேன். ரத்தக்காரம் மட்டும் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போய் டாக்டர்கிட்ட காட்டணும், நல்ல டாக்டர்கிட்ட. கிராணி உனக்கு ஏதாச்சும் நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லு. கிராணி எங்கே காணுமே? நேற்றுக்கு வந்துருக்கணுமே. கிராணி வா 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 வாமா. மின்னல் வர மாட்டேதே. கிராண்ட் பாரு மின்னல். கிராண்ட் பாவை போட்டுடலாம் இப்போ ஃபஸ்ட்டு. இப்போ நாடி கிராணி அடிச்சு இப்போ நீ ஆடிட்டேன்னு எனக்கா? ஐயோ பா மேலே குண்டை நீ ஆனவுன்னா எடுத்துக்கிறேன். இது மண்டியில் வந்து நாங்கள் 50-50 மேட்ச் ஆடுறோம். வாயப்பாடுறா, ரத்த கரையோட இது எத்தனை பேர் கட்சிதுன்னு தெரியல. பட்டு
இப்போ எங்கே போகிறோம்? நம்ம படிக்கட்டுனால ஏறுறோம். சுக்கு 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 சுக்கு. இந்த ரூம் ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் ஒன்றுமே இருக்காது. டேப்பு எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை அச்சமில்லைன்னு ஓடுவோம். மேலே ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணி நம்ம இது உள்ளே போனோன்னா நம்ம அந்த ஹெலிகாப்டரில் போடணும்னு நினைக்கிறேன். இதை ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது உடஞ்சிருக்கு, தந்து சுற்றிடுச்சு. அதுதான் நான் பேசணுமா சொல்லு அது அப்படின்னா அங்கே போட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த கீ எடுத்துன்னு போகணும். ஃபஸ்ட்டு ஹெலிகாப்டர் ஆன் பண்ண கீ தானே தேவை. ஆமாம், கீ தேவை. ஆன் பண்ணுவோம். கீ இங்கே போட்டு போயிடுவோம். கீ ஒர்க் ஆக மாட்டேது. ஏன் இல்லை இது கிரனேடு ஃப்ரெண்ட்ஸ் போட்டு தள்ளுவோமா? கிராணி இது வச்சு கொல்ல முடியுமான்னு செக் பண்ணலாமா ஃப்ரெண்ட்ஸ்? எத்தனை போவோம்? போயிடுவோம். இதுவே 21 நிமிஷம் கிட்ட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீல் இருக்குதுங்க. திரும்ப கீழே ஓடுவோம். இன்னும் 2 பேர் தூங்கிட்டாங்களா? வரவே மாட்டாங்க. வாங்கோ. உங்களை வச்சு தான் இதை செக் பண்ணணும். கிரனேட்டை போடுவோமா இல்லை வெத்தலை பாக்கு போட்டுக்குமா? வாங்கோ கிராணி, வாங்கோல். எங்கே இருக்கீங்கோ கிராண்ட்பா கிராணி? ஜோடி ஃபோட்டோ போட்டோன்னே பார்த்தாச்சுச்சே. பார்க்கக்கூடாது போல், கோவம் வரும் போல். Day 5 ரத்த கலத்தோட ஆரம்பிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சி ஃபுல்லாக ரத்தம். வெத்தலை பாக்கு போட்டாங்க. வெத்தலை பாக்கு சாப்பிட்டு மூஞ்சில் அப்படிமா போல். அந்த கிராடியோட தொடச்சி விட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திரும்பி இந்த கிராணியை வம்பிழுப்போம். போயிட்டு கீழே போய் ஒழிஞ்சிப்போம். என்னடா இப்போ ஒளிகிறேன்? வெயிட் பண்ணுவோம். காத்திருந்து எவ்வளோ நேரம் இருந்தால் ஒழித்து இப்போ ஏந்துட்டான். ஓடு. படிக்கிட்டு மேலே எட்டி பார்ப்போம். கிராணி இருக்குதான் இது இல்லை. ஓடுறா கிளிப்பில் ஓடு. இதோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட கிராணியோட கல்யாண ஃபோட்டோ. கிரானட்டு வாத்தியாரி. இந்த இது போட்டுவோமா? ஏம்மா கிராணி போடுவான்னு பார்த்தா கிராண்ட்பா போட்டான் பாரு. என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் சாப்பிட்டு என்ன பண்ண போகிற இப்போ? இப்படி கிராண்ட்பா உட்காந்துக்கிறான் பாரு. 20 மேட்ச் ஆடுறோம் மண்டேயில். கேம் ஓவர் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு, லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து இந்த எஸ்கேப் பண்ணி முடிக்க முடியல. இதாவது ஃபஸ்ட் டைம் நான் விளாட்றேன். இதுக்கு மேலே ஏதாச்சும் வந்து கேமிங் வீடியோ சேலஞ்ச் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்ன கேம் விளாட்லான்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.